மிஸ்டர் தகவல் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது என்னன்னாக்கா, நான் ஒரு ப்ரெஷர் வாஷர், இல்லை காரு, பைக்கு, இல்லை உங்கள் வீட்டில் தரை க்ளீன் பண்ணுறது, எந்த மாதிரி வேலைக்கும் வீட்டு யூஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற ஒரு ப்ரெஷர் வாஷர். இது பார்த்திங்கன்னா பாஷ் கம்பெனியில் இருக்குது. அது பேர் வந்து பாஷ் அக்வாடெக் யூனிவர்சல் 125. இது வந்து 1500 வாட்ஸ் பவரு, 125 பார் ப்ரெஷரு, வாட்டர் கெப்பாசிட்டி வந்து 360 லிட்டர்ஸ் பர் ஹவர் வாட்டர். இப்போ இந்த வீடியோவில் இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது, இதை நீங்கள் முதல் தடவை செட்டப் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எப்படி பண்ணணுன்றதை இதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். இந்த பாக்ஸ்க்குள்ளே இதுக்கு வந்து ஒரு இன்லெட் பைப்பு தேவைப்படும். அது இந்த பாக்ஸில் இருக்காது. இந்த ப்ளூ கலர் பைப்பு இது நீங்கள் தரையில் நீங்கள் தனியாக தான் வாங்கணும். அந்த பாக்ஸில் இருக்காது. 1 மீட்டர் பைப் வாங்கிக்கோங்க. அதுக்கு அந்த பைப்போட ஒரு எண்டில் வந்து இந்த கனெக்டர், அது வந்து பாக்ஸ்லேயே இருக்கும். இந்த பாக்ஸ்க்குள்ளே அதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹோஸ் பைப் மட்டும் நீங்கள் தனியாக வெளியில் ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பில் தான் வாங்கணும். அது இந்த பாக்ஸில் இருக்காது. ஸோ இதுதான் இதில் இல்லாத பொருள். இதுவும் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், ஈஸியாக இருந்திருக்கும். நான் இது வந்து வெளியில் தான் வாங்கினேன். வாங்கி இந்த மாதிரி அந்த அடாப்டரை செட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது, இது வந்து இந்த ப்ரெஷர் ஹோஸு. இது வந்து ஒரு 8 மீட்டர்ஸ் லென்த் இருக்குது. லென்த் ஓகே தான், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நம்ம ப்ரெஷர் வாஷர் மிஷினுக்கும் நம்மளுடைய கன்னையும் கனெக்ட் பண்ணுறது. 2 எண்டு இருக்கும். ரெண்டுமே எந்த எண்டு வேணால், இதில் வேணால், மிஷினில் எந்த எண்டுனாலும் சரி, கன்னில் எந்த எண்டுனாலும் சரி, இதில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமா பாக்ஸில் வந்து அந்த கன்னோடைய நாசில் அட்டாச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். இதில் தான் அப்புறம் அந்த நாசில் இருக்கும். இது ரெண்டுமே வந்து அந்த பாக்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபோம் பாட்டில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்கள் இது ஷாம்பு, கார் வாஷ் ஷாம்பு, பைக் வாஷ் ஷாம்பு இதில் ஊற்றி இந்த நாசிலில் நீங்கள் அந்த இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இதான் வந்து மிஷினு. ஸோ இப்படி தான் இருக்கும். வீலோட போர்ட்டபிளாக ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இன்லெட் நாசில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம். இதுதான் வந்து இன்லெட் நாசிலும், அந்த மேலே வந்து ஆன் ஆஃப் சுவிட்சும் ரவுண்ட் சுவிட்சும் வந்து இந்த பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூசர் மேனுவல் இருக்குது. இதுதான் வந்து இன்லெட் நாசில் கனெக்டர். இதை நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். த்ரெட் டைப் தான் அது. அதுக்கப்புறம் இந்த கன் வந்து அந்த மிஷின்லேயே வந்து வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இந்த கன் வந்து இப்படி தான் ஃபிக்ஸ் ஆகிருக்குங்க பாருங்கள். கன் வந்து இதுலேயே மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அந்த ஹோல்டர் இருக்குது. அப்புறம் வீல்ஸும் இருக்குது. இதுக்கு நீங்கள் கன் எடுத்திங்கன்னா இந்த கன் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மிஷினோடைய ஹேண்டில் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபோல்ட் ஆகிருக்கும். இதை வந்து இப்படி மேலே எடுத்திங்கன்னா இது வந்து இப்படி வந்துடும். இது நீங்கள் ஹைட்டை வேணால் ரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்லெட் பவர் கேபிள். இது ஒரு 5 மீட்டர்ஸ்க்கு இருக்குது. லென்த்து ஓகே தான் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஹோஸ், இந்த ப்ரெஷர் வாஷருடைய அவுட்லெட் ஹோஸ் வந்து அந்த கீழே இருக்குது. நான் காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த ஹேண்டில் பிடிச்சி இதை ஈஸியாக மூவ் பண்ணி எங்கே வேணால் கொண்டு போகலாம், வீல்ஸ் இருக்கிறதுனால. இப்போ நான் வந்து அவுட்லெட்டு இதை வந்து கிட்ட காட்டுறேன். இதுதான் வந்து அவுட்லெட் ஹோஸு. அந்த ஹோஸோட ஒரு எண்டை இங்கேயும், இன்னொரு எண்டை வந்து நம்மளுடைய ப்ரெஷர் வாஷரோட கன்னையும் இது பண்ணோம். ஸோ இது வந்து புஷ் டைப் தான், ஜஸ்ட் புஷ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ கன்னுடைய இது காட்டுறேன். இதுதான். இதுக்குள்ளேயும் நீங்கள் வந்து ஹோஸோட இன்னொரு எண்டை புஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடும். ரிலீஸ் பண்ணும்போது அந்த இதை ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா வெளில வந்துடும். இப்போ நம்ம எப்படி கன்னில் வந்து அந்த இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கன் எடுத்துக்கோங்க.
அதில் இந்த கொடுத்துருக்குற எக்ஸ்டெண்டட் நாசல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி ஒரு திருப்புங்க. திருப்பினீங்கன்னா இது ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ இதோட எண்டில் நம்ம வந்து ஃபோம் பாட்டிலும் அட்டாச் பண்ணிக்கலாம், நம்ம நாசலும் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த நாசில் இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ஒரு கிளிக் சவுண்டு வரும் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா. ஒரு கிளிக் சவுண்டு வரும். இப்போ இந்த நாசில்லையே நிறைய மாதிரி தண்ணி வர மாதிரி உங்களுக்கு இது இருக்கும். ஜஸ்ட் அந்த நாசில் வந்து ஒரு கிளாக் வைஸில் திருப்பினீங்கன்னா 4 டைப் ஆஃப் செட்டிங் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்பஸ் க்ளீனிங்க்கு. அது வந்து நம்ம செகண்ட் பார்ட்டில் க்ளீன் பண்ணி இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த கன்னை செட் பண்ணி கூட இந்த மாதிரி இதை வச்சுக்கலாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது. அதுக்கான ஸ்லாட் இருக்குது அந்த மிஷின்லேயே. ஸோ இந்த இன்லெட் ஹோஸ் இப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடாப்டர் கொடுத்துருப்பாங்க. அது வந்து த்ரெட்டட் அடாப்டர் தான். அதை வந்து இதில் வந்து நீங்கள் த்ரெட் பண்ணிவிடுங்க. இதை வச்சு கிளாக் வைஸில் திருப்பினீங்கன்னா அது வந்து த்ரெட் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். நல்லா எல்லா த்ரெட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த ஹோஸை வந்து நம்ம இன்லெட் ஹோஸ் ப்ளூ கலரில் ஒன்று தனியாக வாங்கணும்னு சொன்னால் வெளியில் தான் நீங்கள் வாங்கணும். அதை வந்து அதில் ஒரு அடாப்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த அடாப்டரை இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதான். இது ஒரு புஷ் டைப் தான். ஒரு கிளிக் சவுண்டு வரும், அவ்வளோதான். அதோட ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி இன்னொரு பைப் இந்த ஹோஸோட எண்டை வந்து நீங்கள் வந்து வாட்டர் டேப்பில் யூஸ் பண்ணலாம், இல்லை பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு வெயிட் ஒன்று நான் கட்டி வச்சுருக்க மாதிரி எண்டில் கட்டிங்கன்னா பக்கெட்டில் ஈஸியாக செட் ஆகும். ஸோ இந்த ஃபோம் பாட்டில் வந்து நீங்கள் இந்த சோப்பு உங்கள்கிட்ட இருக்க கார் வாஷ் பண்ணுற சோப்பு இதெல்லாம் இதில் ஆட் பண்ணி அந்த நாசில் எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி மிஷின் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஃபோம் வந்து சோப்பு நிறையா வரும். வண்டி கழுவுறதுக்கு கார் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நல்ல ப்ரெஷர் வரும். நான் இதோட ஒர்க்கிங் வந்து நெக்ஸ்ட் இதில் காட்டுறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.